பிபி கிச்சன் தான் பார்க்க போறோம்னா பாரம்பரியான சமையல் தான் பார்க்க போறோம். நேற்று நைட்டே காலி ஆயிடுச்சு. சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. அதனால நாங்கள் வெளியே சமைக்கிறோம். நாங்கள் இந்த பாருங்க என் தங்கச்சியெல்லாம் வடை எடுத்துனாரா. நாங்கள் வந்து நேற்று நைட்டு காலி ஆயிடுச்சு. நாங்கள் புக் பண்ணோம். நாளைக்கு சாயங்காலம் தான், நாளைக்கு மத்தியானம் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால காலையிலையும் ஹோட்டலில் சாப்பிட்டோம், மத்தியானமும் ஹோட்டலில் சாப்பிட்டோம். இப்போ வந்து ஊர் மாதிரி நாங்கள் பாரம்பரியமாக செய்கிறோம். கல் உப்பு கீழே இங்கே வருங்க, எல்லாமே இருக்கு. அங்கே சோறு வெடிச்சு நாங்கள் வச்சுருக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கே குழம்பு வச்சுட்டு இருக்கிறோம். எங்கள் அம்மா குழம்பு வச்சுட்டு இருக்கிறாங்க. அம்மா பாருங்க, இதை பாருங்க எல்லாம் வதக்கி நிற்கிறாங்க. எல்லாம் ரெடி ஆகுது. இதை பாருங்க, நீங்களும் வந்து சாப்பிடுங்க கன்ஃபார்மா. இதை பாருங்க, நல்லா வந்து சாப்பிடுங்க நீங்களும். என்ன குழம்பு வைக்குது அம்மா? வெண்டைக்காய் காரக்குழம்பு. வெண்டைக்காய் காரக்குழம்பு. சாப்பாடு செஞ்சாச்சா? சாப்பாடு வடிச்சு வச்சிருக்குது. வடிச்சு நிமித்தி வச்சாச்சு. நீ என்ன சாப்பிட்றீங்க? பாயாசம். பாயாசம் வடை. இதை பாருங்க, பாருங்க நல்லா வெந்திருக்கு. அடுப்பில் செஞ்ச சாப்பாடு நல்லா இருக்குமாம்மா? விறகு அடுப்பில் சூப்பராக இருக்கும். வேற லெவல். கிராமத்தில் செய்கிற மாதிரி இயற்கையாக நாங்கள் செய்கிறோம். மாடி மேலே தான், எங்கள் மாடி மேலே தான் செஞ்சது போகிறாங்க ஒரு வாரமாக. இன்னொரு இடத்துல நாங்கள் வைக்கலான்னு பிளான் போட்டுருந்தோம். அது என்ன இடம்னு காட்டுவாங்க. இப்போ அம்மா என்ன போடுவாங்க வதக்கிட்டு இருக்குது? தக்காளி, வெங்காயம், வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டுறாங்க. அடுத்து என்ன போடுறாங்க? அடுத்து கல்லுப்பு. கல் உப்பு எத்தனை ஸ்பூன்? 3 ஸ்பூன். 3 ஸ்பூன். 3ல இன்னும் கொஞ்சம் அரை போட்டு. அடுத்தது மிளகாத்தூள். மிளகாத்தூள். ஆமா, நான் ஒரு வாட்டி போட்டு. 1 2 3. தண்ணி ஊற்றுறாங்களா? நாங்கள் ஏற்ற மாதிரி ஊற்றுவோம். கரெக்டாக இருக்கும். அடுப்பு நல்லா எரியுதா? நல்லா எரியுது. நாங்கள் எங்கள் அப்பா தான் பற்ற வச்சாரு. இதை பாருங்க, நீங்களும் சாப்பிட வாங்க. கமான் கமான். என்னங்க, நான் தங்கச்சி கொண்டு விட போறேன். நான் முந்திரி நூடுல்ஸ் மாதிரி என் தங்கச்சி முடியுறா. இதை பாருங்க, இதெல்லாம் எத்தனை போய் இருந்ததே இவ்வளோ. என்ன நடத்துடுங்க. அடுப்பு நல்லா நல்லா எரியுது அடுப்பு. அடுப்பு நல்லா எரியுது. இங்கே என்ன இவங்க 2 பேரும் தின்னுட்டு இருக்காங்க நல்லா. என்ன தின்னுட்டு இருக்கீங்க? பாருங்க, இது மாதிரி தானே அங்கே உட்காந்து செய்வது பேர் மனக்கட்டை. அது அவங்களுக்கும் தெரியும். இதை பாருங்க, அடுப்பு நல்லாவே எரியுது. அதுக்கு பக்கத்தில் ஊதாங்குள் வச்சிருக்கோம். மெதுவா டஸ்ட் போறோம். இதை பாருங்க, நல்லா பத்துது. நீங்களும் சாப்பிட கமான் வாங்க. என்ன நீங்களும் சாப்பிட வாங்க. ஓகேவா? அடுப்புல செஞ்ச சாப்பாடு. ஆமா, அடுப்புல செஞ்ச சாப்பாடு.
சாப்பாடு உங்களுக்கு இயற்கையா கிடைக்கணும்னா நீங்களே வீட்ல செஞ்சு பாருங்க. இது மாதிரிலாம் யாரு அடுப்பு செஞ்சு சாப்பிட்டுருக்காங்க அவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆமா இது மாதிரி நீங்க அடுப்புல செஞ்சு சாப்பிட்டுருக்கீங்களா? அது சென்னையில உங்க சிட்டில வந்து உங்க வீட்ல மாடியோ இல்ல கீழேயோ அப்படி சொல்லிட்டு நீங்க செஞ்சு அடுப்புல செஞ்சிருக்கீங்கன்னா விறகு அடுப்புல அதுவும் அது வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நாங்க இதுக்கு முன்னாடி சாப்பாடு குழம்புலாம் செய்யறதுக்கு முன்னாடி டீ வச்சு குடிச்சிட்டாங்க பாருங்க. டீ பாத்திரத்தை டீ சூப்பரா இருந்துச்சு. அடுப்புல செஞ்ச விறகு அடுப்புல சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. கமெண்ட்ல முக்கியமா சொல்லுங்க, லைக் பண்ணுங்க. பாய். இந்த பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டீ வந்து எப்படி மாட்டுப்பாலில் விறகு அடுப்பில் செஞ்சால் நீங்கள் பாக்கெட் பால் வாங்கி நீங்கள் அடுப்பில் செஞ்சீங்கன்னா மாட்டுப்பால் மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். அவ்வளோ இயற்கையாக நாங்கள் வந்து செய்கிறோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பாய். நீங்களும் சாப்பிட வாங்க, ஓகேவா? பாய் சொல்லு. பாய். மக்கள் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாய். பாய் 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 பாய். பிபி கிட் சேனல் நீங்களும் சாப்பிட வாங்க, ஓகேவா? உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அடுப்புல செஞ்சது, இது உங்களுக்கு பிடிக்கும். நாங்க சாப்பிடுறோம். ஓகே பாய் பாய். இப்பதான் புளி கரைக்க போறாங்களே. புளி கரைக்கிறாங்க. நாங்க செடிலாம் வச்சிருக்கோம். இது வந்து சுண்டைக்காய் செடி. நாங்க வந்து இன்னொரு வீடியோல வந்து செடியை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றோம், ஓகேவா? பாருங்க, மாதுளை. இது மாதுளை. இதுக்குள்ள சின்ன சின்னதா வேப்பில இருக்குது. அடுத்தது இது வந்து கத்தாழை. இது வந்து சுண்டைக்காய் செடி. சுண்டைக்காய் தெரியல, அது நாட்டு, அது அப்படி சொல்லு. இதுவும் சுண்டைக்காய், இது கருப்புரவள்ளி. நாங்க வந்து ஒரு தக்காளி அங்க இருக்குது. இது வந்து எங்க துளசி. இத பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு, அழகாவும் இருக்கு. மண்ணுலாம் நாங்க இதுக்கு போட்டுக்கிறோம். மண்ணுலாம் போட்டு நல்லா அழகா வளர்க்குறோம் நாங்க. இந்த பாருங்க, நாங்க வந்து மண்ணெல்லாம் போட்டு மண்ணை வந்து நாங்க எடுத்துட்டு வந்து போட்டு வளர்க்குறோம். இந்த பாருங்க எல்லா செடியிலையும் நாங்க போட்டுக்கிறோம்.